நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது கூட வர பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா வேர் இஸ் மை ட்ரெயின். இதான் கைஸ் நம்ம பார்க்க போகிற இன்றைக்கி ஆப். வாங்க பார்க்கலாம். இது வந்து கரெக்டாக நம்ம ட்ரெயினை கரெக்டாக காமிச்சிருங்க கைஸ். உங்கள் ஏரியா என்னன்னு நீங்கள் போடுங்க. நீங்கள் பார்க்க போகிற என்ன ஏரியான்னு போடுங்க. கீழே ஃபைண்ட் மை ட்ரெயின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக காமிச்சிருங்க கைஸ் உங்களுக்கு. அதில் வந்து என்னென்ன ட்ரெயின் இருக்குது, அங்கேருந்து எத்தனை மணிக்கு, என்ன ருப்பீஸ், எல்லாமே கரெக்டாக இருக்கும் கைஸ். அது எந்த ஸ்டேஷனில் கிளம்ப போகுது, எந்தெந்த ஸ்டாப்பிங்கில் நிற்கும், எல்லாமே போட்டிருக்கும் கைஸ். வர வேலையை எத்தனை ஸ்டாப்பிங் இருக்குது எல்லாமே போட்டிருக்கும். ஏதாச்சும் அங்கே ஃபால்ட் இந்த ஸ்டாப்பிங்கில் நிற்குன்னா அதுவும் காமிக்கும் கைஸ். அங்கே உங்களுக்கு எல்லாமே பக்காவாக காமிக்கும். இதுக்கு ரேட்டிங் வந்து 4.2 கைஸ். நல்லா இருக்குது கைஸ் இது ஆப்பு. இப்போ நான் ஒரு ஏரியா போட்டிருக்கேன், அது எப்படி காமிக்குதுன்னு பாருங்கள். ஸ்டாப்பிங் வந்து உங்களுக்கு சிமெண்ட் கலரில் காமிக்கும், மீதிலாம் ஸ்டாப்பிங் கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுமாரோ, நெக்ஸ்ட் டே எல்லாம் தனித்தனியாக இருக்கும். எத்தனை பெட்டி இருக்கோ அதில் எந்த பெட்டி என்னன்னு இருக்கும். அதில் வந்து சீட்டு, எத்தனை டிக்கெட், எத்தனை பேர் போகிறீங்க எல்லாமே அதில் இருக்கும். எத்தனை பேர் புக் பண்ண போகிறீங்க இதில் பே பண்ணிடலாம். நீங்கள் கரெக்ட் புக்கிங் இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக போயிடலாம். எந்த பெட்டியில் புக் பண்ண போகிறீங்கன்னு எல்லாமே இதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பாருங்கள் இதில் எப்படி பே பண்ணுறீங்கன்னு நான் சொல்கிறேன். அதில் கீழே பாருங்கள், அந்த பெட்டியில் இருக்கிற எல்லா சீட்டையும் காமிச்சிடும் உங்களுக்கு. கடைசியில் பெட்டி எத்தனை பெட்டி இருக்குன்னு காமிச்சிடும் இதுலேயும். அன்றைக்கி ஃபுல்லாக காலைல 12 o'clockலேருந்து நைட்டு 12 o'clock வரைக்கும் அதான ட்ரெயின் இருக்குன்னு கரெக்டாக காமிச்சிடும். எக்ஸ்பிரஸ், பேசஞ்சர் எல்லாத்தையும் தனித்தனியாக காமிச்சிடும். அந்த டேட் இல்லாமல் அந்த வீக்லி ஃபுல்லாக ஏசி, ஸ்லீப்பர் எல்லாமே தனித்தனியாக காமிக்கும். ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், சிட்டிங்ஸ், ஸ்லீப்பர் எல்லாம் தனித்தனியாக காமிக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் டுடே, டுமாரோ, சூஸ் ஃப்ரம் காலண்டர் டேட், ஆல் டேட்ஸ்னு தனித்தனியாக காமிக்கும் கைஸ் உங்களுக்கு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணிக்கோங்க.